சென்னை லொக்கேஷனில் இருக்கிற டிராஃபிக்கு நம்ம வீட்டுக்கே வந்து நம்ம லேப்டாப்பை பிக் பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? எஸ், இது 1 மந்த்துக்கு முன்னாடி என்னோடய லேப்டாப் வந்து ஒரு அப்ளிகேஷன்லேருந்து இன்னொரு அப்ளிகேஷனுக்கு போகும்போது ரொம்ப ஸ்லோவாகவும் சடனாக ஆஃப் ஆகிற கண்டிஷன் இருக்குது. ஸோ நான் பெஸ்ட்டு சர்வீஸ் சென்டர்ஸ் இன் சென்னை லொக்கேஷனை சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கூகுளும் ப்ளஸ் இன்ஸ்டாகிராமும் சஜஸ்ட் பண்ண சர்வீஸ் சென்டர் தான் வேவெக்ஸல். இவங்க நம்ம லேப்டாப்பை பிக் பண்ணி அதை 2 to 3 டேஸில் சர்வீஸ் பண்ணி டெலிவரியும் பண்ணிட்டாங்க. இந்த பிக்கப்பிங் அண்ட் டெலிவரிங் பார்த்திங்க அப்படின்னா அப்சல்யூட்லி ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க. ஆஃப்டர் சர்வீஸ்க்கு அப்புறம் என் லேப்டாப் இப்போ நல்லாவே ஒர்க் பண்ணுது. ஸோ இதனால் என் டாஸ்க்கை நான் சீக்கிரமாகவே கம்ப்ளீட் பண்ணி ஆன் டைமில் என் ஒர்க்கை நான் முடிச்சிடுறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வேவெக்ஸல்.